ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு அவர் சேனல். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா P-8 பொசைடன்ற ஒரு ஏர்க்ராஃப்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா அவங்க நாட்டுக்கு அச்சுறுத்தக்கூடிய கடற்பரப்புலையும் சரி, நிலப்பரப்புலையும் சரி, வான்பரப்புலையும் சரி, ஏதாச்சும் தென்பட்டால் இதை அச்சுறுத்தக்கூடியதுன்னு நினச்சாலே அதை வித்தின் மினிட்குள்ளேயே அழிச்சிரும் இந்த பொசைடன் P-8. இன்றைக்கி பார்க்குறது இந்த P-8 பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த P-8 பொசைடன் அழைக்கப்படுற இந்த ஏர்க்ராஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி மிஷன் மேரிடைம் பேட்ரோல் ஏர்க்ராஃப்ட். இதை உருவாக்குறதுக்கான மெயின் பர்பஸ் பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்ட் பர்பஸ்க்காகவும் சர்வேலன்ஸ் பர்பஸ்க்காகவும் ரிசர்ச் அண்ட் ரெஸ்கியூ ஆப்ரேஷனுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த P-8 பொசைடன். இது பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் ஆன்டி சப்மரைன் ஆன்டி சர்ஃபேஸ் வார்ஃபார் பண்ணக்கூடிய ஒரு ஏர்க்ராஃப்ட். இது இந்த P-8 பொசைடன் ஏர்க்ராஃப்ட் பார்த்தீங்கன்னா லோ ஆல்டிடியூட் ஆப்ரேஷனில் யூஸ் பண்ணுவாங்க. பிகாஸ் கோஸ்டல் ஏரியாஸ் பார்த்தீங்கன்னா கடல் பரப்புக்கு ரொம்ப தாழ்வான பகுதியில் பறக்கிறதுக்காகவே இது உருவாக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 4 லட்சம் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா வித்தவுட் எனி ஆக்சிடென்ட் இல்லாமல் போயிருக்கு இந்த ஏர்க்ராஃப்ட். இந்த ஏர்க்ராஃப்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பைலட், கோ பைலட், 2 நேவி ஃப்ளைட் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. பிகாஸ் இதில் பார்த்தீங்கன்னா விண்டோஸே இருக்காது. நல்லா கவனிச்சுன்னு தெரியும், இதில் விண்டோஸே இருக்காது இந்த ஏர்க்ராஃப்டில். இதில் பார்த்தீங்கன்னா வெப்பன்ஸை கேரி பண்ணிட்டு போகிறதுக்காகவே இன்டர்னலாக ஒரு வெப்பன் பே இருக்கும். 4 விங் பிளயான்ஸ் அண்டு 2 சென்ட்ரல் பிளயான்ஸ் இருக்கும். அதாவது ஜெட் ஏர்க்ராஃப்டில் பார்த்தீங்கன்னா அதோட விங்ஸு கீழே மிசைல்ஸை அடிக்கிட்டு போவாங்க பார்த்தீங்களா, அதுதான் அது. இதில் நிறைய ஜாயிண்ட் மிசைல்ஸும் டார்பேடோஸும் மைன்ஸும் கொண்டு போவாங்க. பிகாஸ் இந்த ஏர்க்ராஃப்டில் பார்த்தீங்கன்னா எந்த நீர்மூழ்கி கப்பலையும் தாக்க முடியும். இதால் நீர்மூழ்கி கப்பல் மட்டும் இல்லாமல் ஷிப்ஸையும் ஹெலிகாப்டர்ஸையும் கூட இதால் ஈஸியாக டிஸ்ட்ராய் பண்ண முடியும், அது கொண்டு போகிற டார்பேடோஸ் மூலிமா. இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பார்த்துடலாம். மொத்த கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 9000 கிலோகிராம் வரைக்கும் இதில் கேரி பண்ணிட்டு போக முடியும். லென்த் பார்த்தீங்கன்னா 39 மீட்டர் வரைக்கும் இருக்கும். இதோட விங் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா 37.64 மீட்டர் இருக்கும். அவ்வளோ பெருசு இது. ஹைட் பார்த்தீங்கன்னா ஒரு 12.83 மீட்டர்ஸ் இருக்கும். எம்டியாக இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 62,730 கிலோகிராம் வரைக்கும் இருக்கும். இதால் மேக்ஸிமம் டேக் ஆஃப் வெயிட் பார்த்தீங்கன்னா 85,820 கிலோகிராம் வரைக்கும் டேக் ஆஃப் பண்ண முடியும். இந்த ஏர்க்ராஃப்ட்னால மேக்ஸிமம் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 907 கிலோமீட்டர் பெர் ஹாரில் போகும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒரு 2205 கிலோமீட்டர் வரைக்கும் காம்பேட் ரேஞ்ச் இதோடது. சர்வீஸ் சீலிங் பார்த்தீங்கன்னா 41,000 ஃபீட் வரைக்கும் மேலே போகும் இது. இந்த வீடியோ இதோட முடியுது. இதே மாதிரி வேறு ஏதாச்சும் டாபிக் நான் பேச நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், நான் அதை பற்றி பேசுகிறேன். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டாடா, பை பை.